நாகர்கோவில் அருகே ரயிலை கவிழ்க்க சதி நடந்ததா என்பது குறித்து இரண்டாவது நாளாக போலீசார் விசாரணை நடத்தினர். நாகர்கோவிலிருந்து தினமும் மங்களூருவுக்கு பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. நாகர்கோவிலில் காலை 4:20 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் இரவு 8:20 மணிக்கு மங்களூரு சென்றடையும். நேற்று ரணியில் அருகே ரயில் தண்டவாளத்தின் குறுக்கே பெரிய கற்கள் வைக்கப்பட்டிருந்ததை பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயிலின் ஓட்டுநர் முன்கூட்டியே கண்டறிந்து ரயிலை நிறுத்திவிட்டார். இதனால் அசம்பாவிதமும் தவிர்க்கப்பட்டது. இதனிடையே ரயிலை கவிழ்க்க சதி ஏதும் நடந்ததா என்பது குறித்து ரயில்வே போலீசாரும் அதிகாரிகளும் இரண்டாவது நாளாக விசாரணை நடத்தினர்.